ஹலோ, வெல்கம் பேக் டு வாய்ஸ் சாஸ்திரா. நான் உங்கள் ஆதித்யன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஹிக்கப்ஸ். ஆமாங்க, விக்கல். நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஒரு தடவை இந்த விக்கல்ன்ற ஒரு விஷயம் வந்திருக்கும். அப்படி வரும்போது நம்ம என்ன பண்ணியிருப்போம், தண்ணி எடுத்து குடிச்சிருப்போம் நிறையா. திடீர்னு யார்கிட்ட சஜஷன் கேட்டு அதை எப்படி ஸ்டாப் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய ப்ராசஸில் இறங்கியிருப்போம். ஆனால் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, அது ஏன் வருது, எதனால் வருது, அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்டிஃபிக் ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாதி பேர் யோசிக்காமல் விட்டுருக்கோம். இந்த வீடியோவில் அது ஏன் வருது, எதனால் வருது, அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்டிஃபிக் ரீசன் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட், எதுக்கெல்லாம் இந்த ஹிக்கப்ஸ் வருதுன்னு நம்ம ஒரு தடவை சொல்லிடலாம். ஃபர்ஸ்ட், நம்ம காரமாக ஏதாவது ஒரு விஷயம் சாப்பிடும்போது வரும், திடீர்னு சந்தோஷமாக இருந்தால் வரும், திடீர்னு ரொம்ப சேடாக இருந்தால் வரும், திடீர்னு நம்ம டிப்ரெஷன்லலாம் இருந்தால் வரும். ஸோ இந்த மாதிரி நேரத்துலலாம் இந்த ஹிக்கப்ஸ் வருது. ஸோ இது ஏன் வருது அப்படின்னு சொல்லிட்டு மக்களிடையே நிறைய கேள்விகள் இருந்தது. அப்போது சயின்டிஸ்டாக என்ன பண்ணாங்கன்னா ஒரு ரிசர்ச் பண்ணி இந்த ஹிக்கப்ஸ் எதனால் வருதுன்னா, நம்ம செஸ்ட்டுக்கும் அப்டோமனுக்கும் இடையில செப்பரேட் பண்ணுற ஒரு மசில், அதுக்கு பேர் டயஃப்ரம். அந்த டயஃப்ரம் எங்கே இருக்குன்னா ரெண்டுத்துக்கும், அப்டோமனுக்கும் செஸ்ட்டுக்கும் மிடில் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அதோட வேலை என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். நம்ம ப்ரீத் பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு மசில் எதுனா அந்த டயஃப்ரம் மசில் தான். நம்ம இன்ஹேல் பண்ணும்போது சுருங்கிடும், அது வெளியில் காற்று விடும்போது அது எக்ஸ்பேண்ட் ஆகும். ஸோ அதோட வேலையே இதுதான். சரி, நீங்கள் கேட்கலாம், இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் ஹிக்கப்ஸ் வரதுக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். இந்த டயஃப்ரம் மசில் என்ன பண்ணுன்னா, அதோட வேலையை என்ன, இன்ஹேல் எக்ஸேல், இன்ஹேல் எக்ஸேல் அப்படி இருந்துட்டு இருக்கும்போது திடீர்னு நம்ம எதாவது காரமாக சாப்பிட்டாலோ இல்லை ரொம்ப சேடாக இருந்தாலோ, திடீர்னு நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலோ என்ன ஆகும்னா, நம்ம பாடியில் ஆக்சிஜன் லெவல் கம்மியாகும். அப்படி ஆக்சிஜன் லெவல் கம்மியாகும் போது முதல்ல யாருக்கு தெரியும்னா நம்ம பிரெயின் என்ன பண்ணும், டக்குன்னு டயஃப்ரம் மசிலுக்கு ஒரு சிக்னல் கொடுக்கும். நம்ம பாடியில் ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அந்த டயஃப்ரம் மசில் என்ன பண்ணும், டக்குன்னு வேகமாக நம்ம ஆக்சிஜனை இழுக்கிறதுக்கான ப்ராசஸில் ஈடுபடும். அப்போ என்ன ஆகும், நம்ம திடீர்னு ஏதாவது காரணம் வச்சு சாப்பிடும்போது அப்படின்னு திடீர்னு நம்ம வாயிலேருந்து நிறைய ஆக்சிஜனை இழுக்கும்போது அந்த டயஃப்ரம் மசில் இருக்கு பாருங்க, பிரெயின் ஒரு சிக்னல் கொடுக்கும் இந்த டயஃப்ரம் மசிலுக்கு. பிரெயின் அந்த சிக்னல் கொடுத்தோடனே டயஃப்ரம் மசில் என்ன பண்ணுன்னா வேகமாக ஆக்சிஜனை இழுக்கும். நம்ம வாய் வழியாக வேகமாக அந்த ஆக்சிஜன் போகும்போது இந்த வோக்கல் கார்டு இருக்கு பாருங்க, ஆக்சிஜன் வோக்கல் கார்டை ரீச் பண்ணும்போது ஏற்படுற சத்தம் தான் ஹிக்கப்ஸ். ஸோ அது வேகமாக இழுக்க அந்த ஆக்சிஜன் உள்ளே வர ஹிக்கப்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ஹிக்கப்ஸை எப்படி ஸ்டாப் பண்ணலான்னா, ஆக்சுவலாக ஆக்சிஜன் தான் அதுக்கு நீடு. நீங்கள் தண்ணி குடிக்கலாம், தண்ணி குடிச்சு அதை ஸ்டாப் பண்ணலாம். சில பேர் சொல்லுவாங்க, நம்ம அவங்களுக்கே தெரியாமல் திடீர்னு போய் பயம் குத்துனா அந்த ஹிக்கப்ஸ் நின்றுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அது உண்மை. ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்குது. அது ஏன்னா, நம்ம ஆக்சிஜன் இப்போ வேணும் தானே சொல்லி அந்த வோக்கல் கார்டு வழியாக நம்ம போயிட்டு இருக்கு அந்த ஆக்சிஜனு. ஸோ அந்த டயஃப்ரம் மசில் இழுத்துக்கிட்டே இருக்கும். அப்படி இழுத்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம திடீர்னு ஒரு பயம் ஊற்றணும், இல்லை அவங்களுக்கு திடீர்னு ஒரு ஷாக் ஆகிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணால் ஃபர்ஸ்ட் எது டிஸ்ட்ராக்ட் ஆகும், நம்ம பிரெயின் தானே அந்த டயஃப்ரம் மசிலுக்கு சிக்னல் கொடுத்துட்டு இருக்கு. திடீர்னு பிரெயின் கன்ஃபியூஸ் ஆகி அது கொடுக்குற சிக்னலை ஸ்டாப் பண்ணிடும். ஸோ அப்படிதான் சில பேருக்கு அந்த விக்கல் நிற்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்புறம் அடிக்கடி விக்கல் வந்துகிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்டுக்கு இதை ஷேர் பண்ணி விட்டுருங்க மறக்காம. டாடா, பாய் பாய்.